ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வெல்கம் டு மெடிவல் கிச்சன். எல்லாருக்கும் வணக்கம். என்னோட பேர் ஹேமா பிரபு. நான் இன்றைக்கி உங்களுக்கு சோயா பிரியாணி செஞ்சு காட்ட போகிறேங்க. வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பக்கத்துலேயே இருக்க பெல் ஐக்கானும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ உங்களுக்கு இன்ஸ்டண்ட்டாக அப்டேட் ஆகும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நான் இன்றைக்கி 200 கிராம்ஸ் அளவுக்கு சோயா மீல் மேக்கரை தண்ணியில் ஊற வச்சு எடுத்துருக்கேங்க. நல்லா புழிஞ்சிட்டு நம்ம பிரியாணி செய்கிறதுக்கு முன்னாடி ஒரு சில மசாலாஸோட ஊற வைக்கணுங்க. அதை ஊற வச்சிடலாங்க. 1/2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் பொடி சேர்த்துக்கோங்க. 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சில்லி பவுடர் சேர்த்துக்கோங்க. 1 டீஸ்பூன் அளவுக்கு உப்பு சேர்த்துக்கோங்க. 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு விழுது சேர்த்துக்கோங்க. 1 கைப்பிடி அளவுக்கு ஃப்ரெஷ்ஷான மல்லி இலை சேர்த்துக்கோங்க. 10 இலை புதினா கொஞ்சம் நறுக்கி சேர்த்துக்கோங்க. இப்போ இந்த மசாலாவில் 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்து இதை நல்லா கலந்து விட்டுக்கோங்க. பிரியாணி செய்கிறதுக்கு முன்னாடி ஒரு 15 மினிட்ஸ்க்கு முன்னாடி ஊற வச்சுக்கோங்க. இப்போ ஒரு பவுல் எடுத்துக்கோங்க. நான் இன்றைக்கி பாசுமதி அரிசி எடுத்திருக்கேங்க. 1.5 கப் அளவுக்கு பாசுமதி அரிசி எடுத்திருக்கேன். இது 2 தண்ணி நல்லா கழுவிட்டு நல்ல தண்ணியில் ஒரு 20 நிமிஷம் போல் ஊற வச்சுக்கோங்க. நான் இன்றைக்கி அரிசியை தனியாக வேக வச்சு அதுக்கப்புறமா தான் அங்கே கிரேவியில் சேர்க்க போகிறேன். அதனால் ஒரு சின்ன குக்கர்லேயே செய்துடலாங்க. இப்போ குக்கரில் ஒரு 3 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் விட்டுக்கோங்க. அதில் 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்துக்கோங்க. எண்ணெய் நல்லா காஞ்ச உடனே ஹோல் கரம் மசாலா சேர்த்துக்கோங்க. நான் இதில் என்னென்ன ஸ்பைசஸ் சேர்த்தனோ அதெல்லாம் நான் டிஸ்கிரிப்ஷனில் நான் உங்களுக்கு டீட்டெயிலாக கொடுத்துட்றேங்க. மீடியம் சைஸ் வெங்காயத்தை நீல வாக்கில் கட் பண்ணி எண்ணெயில் சேர்த்துக்கோங்க. வெங்காயத்தை நல்லா சாஃப்டாகிற வரைக்கும் வதக்கி விடுங்க. இப்போது 4 பச்சை மிளகாய் சேர்த்து நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. பச்சை மிளகாய் வதக்கினோடனே ஒரு 3 தக்காளி பழத்தை நல்லா நீளவாக்கில் கட் பண்ணி சேர்த்துருங்க. சேர்த்துட்டு நல்லா வதக்கி விடுங்க. தக்காளி இப்போது லைட்டாக வதங்கிடுச்சுங்க. இப்போ 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துக்கோங்க. இஞ்சி பூண்டு பேஸ்ட் சேர்த்தோன்னே நல்லா வதக்கி விடுங்க. இப்போது 1.5 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சில்லி பவுடர் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு நல்லா வதக்கி விடுங்க. இப்போது ஒரு 1/2 கப் அளவுக்கு கெட்டியான தயிர் சேர்த்துக்கோங்க. தயிர் ரொம்ப புளிப்பாக இருக்கக்கூடாதுங்க. இப்போ அந்த கிரேவி நல்லா வதங்கிட்டுருக்குங்க. இப்போது உங்கள் சுவைக்கு ஏற்ப உப்பு சேர்த்துக்கோங்க. உப்பு சேர்த்துட்டு நல்லா வதக்கி விடுங்க. இது வதங்கிட்டுருக்க டைமில் நம்ம அரிசியை ஊற வச்சோம்லங்க, அதை ஒலை போட்டு வந்துடலாம் வாங்க. நான் இப்போ ஒரு பாத்திரத்தில் 2 லிட்டர் அளவுக்கு தண்ணியை சூடுபடுத்தியிருக்கேங்க. இந்த தண்ணி நல்லா கொதிச்ச உடனே 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் விட்டுக்கோங்க. ஒரு 4 இலை கொத்தமல்லி, ஒரு 4 புதினா அந்த சுடு தண்ணியிலேயே போட்டுருங்க. இப்போ ஹோல் கரம் மசாலாஸ் அதில் கொஞ்சம் போட்டுருங்க. இப்போது தண்ணி நல்லா கொதிக்க ஆரம்பிச்சிருச்சுங்க. நான் ஊற வச்ச அரிசியை அதில் சேர்த்துக்கிறேங்க. சேர்த்து நல்லா கொதிக்க விடுங்க. இது ஒரு சைடில் குக் ஆகிட்டுருக்கட்டோங்க. நம்ம கிரேவி போய் எப்படி இருக்குன்னு பார்த்துட்டு வந்துடலாம். இப்போ நம்ம கிரேவியில் ஒரு கைப்பிடி அளவுக்கு கொத்தமல்லியும் 1 கைப்பிடி அளவுக்கு புதினாவும் சேர்த்து நல்லா கலந்து விட்டுருங்க. நல்லா வதக்கிட்டு இப்போ ஊற வச்சிருந்த மீல் மேக்கரை அந்த கிரேவியில் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுருங்க. இப்போ இந்த மீல் மேக்கரும் இந்த மசாலா கிரேவியும் நல்லா 1 மினிட்டுக்கு நல்லா வதக்கி விடுங்க. இப்போ மீல் மேக்கர் நல்லா வதங்கிருச்சுங்க. எந்த கப்பில் அரிசி அளந்தனோ அதே கப்பில் 1 கப் அளவுக்கு தண்ணியை நான் சேர்த்துக்கிறேங்க. இப்போது சேர்த்துட்டு ஒரு 1 மினிட்க்கு நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. நான் இப்போ இந்த கிரேவிலேருந்து 2 கரண்டி அளவுக்கு கிரேவியை தனியாக எடுத்து வச்சுக்கிறேங்க. இப்போ ஒரு 1/2 கப் அளவுக்கு தண்ணியை அந்த கிரேவியில் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு நல்லா கொதிக்க விடுங்க. இப்போது நம்ம ரைஸ் நல்லா 80% வெந்துருச்சுங்க. இப்போ அதை நம்ம வெடிக்கட்டி நம்மளோட கிரேவியில் சேர்த்துக்கலாம் வாங்க. இப்போ நம்ம ஸ்டவ்வை மீடியம் ஃப்ளேமில் வச்சு நம்ம சாப்பாடை சேர்த்துக்கலாங்க. சாப்பாடை சேர்த்த உடனே நல்லா பரப்பி விட்டுக்கோங்க. இப்போ நம்ம தனியாக எடுத்து வச்சிருந்த கிரேவி மசாலாவை அதில் மேலே சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு அதை நல்லா பரப்பி விட்டுக்கோங்க. இப்போது 2 கொத்து அளவுக்கு கொத்தமல்லியை பொடி பொடியாக நறுக்கி சேர்த்துக்கோங்க. புதினா ஒரு 10 இலை சேர்த்துக்கோங்க. 1/2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு பிரியாணி மசாலாவை மேலே தூவி விட்டுக்கோங்க. நான் இன்றைக்கி குங்குமப்பூவை தண்ணியில் கொஞ்சோண்டு கலந்து எடுத்துகிட்டு வந்திருக்கேங்க. அதையும் கொஞ்சம் சேர்த்துக்கோங்க. உங்களுக்கு இது ஆப்ஷனல் தாங்க. இப்போது ஒரு தட்டு போட்டு க்ளோஸ் பண்ணிக்கோங்க. க்ளோஸ் பண்ணிவிட்டு நம்ம வெடிக்கட்டின சுடு தண்ணியை அது மேலே வச்சுருங்க. 5 மினிட்ஸ் கழித்து ஓப்பன் பண்ணி பாருங்கள். இப்போது அந்த மசாலாலாம் கொஞ்சம் அதோடய ஃப்ளேவர்ஸை அது உள்ளே விட்டுருக்கோங்க. இப்போது கரண்டியோட பின்னால் சைடில் வச்சு அதை கலந்து விட்டுக்கோங்க. நீங்கள் மூடி போட்டு மூடி அந்த சுடு தண்ணியை மேலே வச்சுருங்க. ஒரு 15 மினிட்ஸ்க்கு இந்த தம் அப்படியே இருக்கட்டும்ங்க. மீடியம் ஃப்ளேம்லேயே மெயின்டைன் பண்ணுங்கள்.
திரும்பியும் ஓப்பன் பண்ணி பாருங்கள். அரிசி உடையாத மாதிரி கலந்து விட்டுக்கோங்க. இப்போ ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்து அதை நல்லா கலந்து விட்டுக்கோங்க. அவ்வளோதாங்க, நம்ம பிரியாணி ரெடி ஆயிடுச்சு. இந்த ரெசிபி பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கெலாம் ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நாளைக்கு இன்னொரு நல்ல ரெசிபியோடு உங்களை நான் சந்திக்கிறேன். பை பை ஃப்ரெண்ட்ஸ்.